அந்நிய ஆதிக்கத்தின் கீழே அன்னை நிலம் அடிமைப்பட்டு கிடந்தபோது ஆர்ப்பரித்து எழுந்து அடிமை தலையறுக்க தன்மான போரிட்ட தமிழ் பேரினத்தின் முன்னவன், தமிழர்களின் பரம்பரை வீரத்தை பாருக்கு காட்டிய மாபெரும் வீரன், மரணத்தை விட மானமே பெரிது, சரணடைந்து வாழ்வதிலும் சண்டையிட்டு சாவது மேலானது, மண்டியிட்டு வாழ்வதை விட மானத்தோடு மாண்டு போவதே மேலானது என்ற முடிவை எடுத்து, தீரா உன் நிலத்தை நீயே ஆண்டுகொள், வரியிலே 50 விழுக்காடை நாட்டு நிர்வாகத்துக்கு வைத்துக்கொள், மீதி 50 எங்களுக்கு கப்பமாக கட்டு என்று ஆங்கிலேயர்கள் அந்த வாய்ப்பை வழங்கிய போது, யாரு நிலத்தை, யாரு நாட்டை, யார் ஆள்வதற்கு யாரடா அனுமதி கொடுப்பது என்று ஆத்திரத்தோடு ஆவேசத்தோடு முழங்கி மரணக்கயிற்றை மானத்தோடு முத்தமிட்ட எங்கள் வீர பெரும்பாட்டன், வெள்ளைக்காரன் மரணக்கயிற்றை கொண்டு வந்து கழுத்திலே மாட்ட வருகிற போது அந்த தூக்கு கயிற்றை வாங்கி சிரித்த முகத்தோடு தன் கழுத்திலே மாட்டிக்கொண்டு, என் எதிரி நீ எனக்கு மரணத்தை கூட பரிசாக தந்தாய் என்று வரலாற்றில் செய்தி வரக்கூடாது என்று வீர போர் புரிந்து சாவை தழுவிக்கொண்ட எங்களுடைய அருமை பெரும்பாட்டன் தீரன் சின்னமலையின் நினைவை போற்றுகிற நாள் இன்று. அவர் வழி வழியே வருகிற மானத்தமிழ் வீரத்தமிழ் பிள்ளைகள் ஒரே இரத்தம் அதே வீரம் என்ற உணர்வு எழுச்சியோடு இந்த நிலத்திலே தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் மீட்சிக்காக, எழுச்சிக்காக, அதன் மேம்பாட்டிற்காக, மண்ணை மக்களை காக்க, நிலத்தை வளத்தை காக்க ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை, போரை முன்னெடுத்து வருகிறோம். எந்த நோக்கத்திற்காக எங்கள் முன்னவர்கள் போராடி இந்த மண்ணிலே தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்தார்களோ, அதே நோக்கத்தையும் கனவையும் கொண்டுதான் அவர்கள் பிள்ளைகள், அவனுடைய வாரிசுகள் இந்த களத்தில் இன்றும் நின்று கொண்டிருக்கிறோம். வீர பெரும்பாட்டன் தீரனுக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிற இந்நாளில் நாங்கள் ஒரு உறுதியை ஏற்போம். தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் உலகில் தலைசிறந்த நாடாகவும் தலைசிறந்த இனமாகவும் தமிழ் பேரினத்தையும் தமிழர் தாயகத்தையும் உயர்த்துவோம், மாற்றுவோம் என்கிற உறுதியை எங்கள் பாட்டன் மீது உறுதியிட்டு ஏற்கிறோம். உலகெங்கும் இருக்கிற பரவி வாழ்கிற தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர பெரும்பாட்டனுக்கு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம்.